வணக்கம் நண்பர்களே. நேற்று நான் டெலிவரி பண்ண சிக்ஸோட வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கீங்க. 4 சிக்கு, ஒரு டே ஓல்டு சிக்கு கேட்டிருந்தார் ஒரு நண்பர். அவரோட நாட்டுக்கோழி குஞ்சு வச்சிருக்கு, நம்ம கிளிமோ கோழி குஞ்சு சேர்த்து ஒன்று சொல்லி கேட்டிருந்தாரு. நம்மகிட்ட பொறிச்சு ஒரு 4 நாள் 3 நாள் ஆன குஞ்சுகள் இருந்தது. 4 சிக்கு இருந்துச்சு. ஒன்று பியூர் ஒயிட்டு, மீதி கொஞ்சம் பிளாக்கு. அதில் பிளாக் வந்து பார்த்தா ஒன்றும் 2 தான் பியூர் பிளாக் வரும், மீதி 2 பொன்ற பிளாக் தான் வரும். ஏன்னா நம்ம மயில் சேவலுக்கு வந்து பொன்ற சிக்கு இறங்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சேவலை அட்டாச் பண்ணுற பார்த்துக்கோங்க. பேக்கிங் பண்ணிட்டு திண்டுக்கல்லில் ஒரு மதுரைக்காரு திண்டுக்கல் வரைக்கும் வர சொல்லிட்டேன். பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்தார், பஸ்ஸில் வந்தார். நானும் திண்டுக்கல் வரைக்கும் காரில் போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு எனக்கு ஒரு சின்ன பர்ச்சேஸ் வேலை இருந்துச்சு. சேர் வாங்கிட்டு வர்றதுக்கு ஒரு வேலை இருந்துச்சு, அது இப்படி வாங்கிட்டு வந்தோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. பாருங்கள்.